பிரபஞ்சம் உன்னோடு பேசிக்கொண்டுதான் இருக்கின்றது. நீ அமைதியாக இருக்கும்போது அது உனக்கு பதில் சொல்லும். நீ நம்பிக்கை வைத்தால் அது வழிகாட்டும். நீ பொறுமையாக இருந்தால் சரியான நேரத்தில் அனைத்தையும் தரும். எல்லாமே உன் நம்பிக்கையாகவே நடக்கிறது. நம்பு, விடு, ஓய்வு கொடு. பிரபஞ்சம் உன்னை நடத்துகிறது. பிரபஞ்சம் உன்னோடு பேசிக்கொண்டுதான் இருக்கின்றது. நீ அமைதியாக இருக்கும்போது அது உனக்கு பதில் சொல்லும். நீ நம்பிக்கை வைத்தால் அது வழிகாட்டும். நீ பொறுமையாக இருந்தால் சரியான நேரத்தில் அனைத்தையும் தரும். எல்லாமே உன் நம்பிக்கையாகவே நடக்கிறது. நம்பு, விடு, ஓய்வு கொடு. பிரபஞ்சம் உன்னை நடத்துகிறது.